Are you suffering from a cough more than 2 weeks? Then you really need to get checked. இருமல் உங்களுக்கு 2 வாரத்துக்கு மேல இருக்குதுன்னா நீங்க கண்டிப்பா அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா அது சாதாரண அலர்ஜியா இருக்கலாம், இல்ல ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம், இல்லாட்டி ஆசிட் ரிஃப்ளெக்ஸா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம். அது ரொம்ப சீரியஸான பிரச்சனையா கூட இருக்கலாம். எது மாதிரி டிபி, புற்றுநோய் இந்த மாதிரி பிரச்சனை கூட இருக்கலாம், இல்லாட்டி இது லாங் டேர்ம் இன்ஃபெக்ஷனா கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி 2 வாரத்துக்கு மேல தொடர்ச்சியா இருமல் இருக்குன்னா கண்டிப்பா நீங்க அதை செக் பண்ணி பார்க்கணும். உங்கள யாருக்காச்சும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கீழே கஃப்னு டைப் பண்ணுங்க. we will get in touch with you.